ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏபிஜே பட்ஸ் கோயம்புத்தூர். நான் உங்கள் பிரதீப். லாஸ்ட் வீக் சண்டே வந்துட்டு நம்மளால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. வர வீக் சண்டே கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சேல் வீடியோ தான். ஸோ பஜ்ஜீஸ் கொஞ்சம் சேலுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எல்லாமே ஒரு 40 டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இந்த சிக்ஸ் எல்லாமே பேலன்ஸ் சிக்ஸ் இருக்குது. ஸோ இந்த சிக்கெல்லாம் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தரேன். வெரைட்டிஸ் ஆஃப் கலர் மியூட்டேஷன்ஸும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நிறையா எல்லோவில் இருக்குது, அதேமாதிரி க்ரீனில் இருக்குது, கோபால்ட் ப்ளூவில் இருக்கும். அதுக்கப்புறம் பைடு இருக்குது, ரெசசிவ் பைடு இருக்குது, ஆஃப்லைன் பஜ்ஜீஸ் இருக்குது. இது மாதிரி நிறைய பஜ்ஜீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரியே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் நான் லிங்க்கில் கொடுக்குறேன். அதேமாதிரி பார்த்தோன்னா இது எல்லாமே ஹோம் ப்ரீட் பஜ்ஜீஸ் தான். ஸோ உங்களுக்கு எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்லேயே நமக்கு தரலாம். சிக்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் நல்லாவே ஹெவி சைஸ் இருக்கும். நல்லாவே சாஃப்ட் ஃபுட்ஸ் கொடுத்து நல்லாவே க்ரோன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளம்ஸும் இருக்காது. எல்லா சாஃப்ட் ஃபுட்ஸும் எடுத்துக்கும். ஸோ இதுதான் நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்கிற பஜ்ஜீஸ் சிக்ஸு. டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே செல்ஃப் பிக்கப் தான் பண்ணிக்கணும். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தோன்னா வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணலாம். ரீசனபிள் ப்ரைஸஸாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. All my brothers got that gas and they always be smoking like a rock star. Fucking with me, call up on the Uzi and show up and then they shot down. You always pull up on your back and make that thing go grata-ta-ta. I've been fucking on some poppin' pills, man, I feel it's like a rock star. All my brothers got that gas and they always be smoking like a rock star. Fucking with me, call up on the Uzi and show up and then they shot down. Always pull up on your back and make that thing go grata-ta-ta.